ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்க கடல்ல இருக்கும்போது அங்க இந்த மாதிரி ஒரு சுறா மீன் இறந்து மிதக்கிறத பாத்தீங்கன்னா தப்பி தவறி கூட அதை தொட்டுறாதீங்க. காரணம், அந்த சுறா மீன் உங்களை எப்ப வேணாலும் அட்டாக் பண்ணலாம். ஆக்சுவலா சுறாக்கள் எதனால இப்படி நடிக்குதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது மீன் வளர்த்திருக்கீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி நீங்க என்ன வகையான மீனை வளர்த்திருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. வெல், சுறாக்களோட இந்த ஒரு பிஹேவியரை தான் டானிக் இம்மோபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது சுறாக்கள் தன்னோட உடல் உள்ளுறுப்புல ஏற்படக்கூடிய அந்த பெயினை ரெடியூஸ் பண்றதுக்கும் இனச்சேர்க்கை பண்றதுக்கும் கிட்டத்தட்ட 10 to 15 நிமிஷங்கள் வரை இந்த மாதிரி தலையில அப்படியே அசையாம மிதக்கும்.